Next week Monday, Tuesday bank பந்த். நாளுக்கு நாள் ஏர்போர்ட்ல நாய்களோட நியூசன்ஸ் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. கேரளால ஒரு டெய்லர் யூடியூபை பார்த்து இந்த ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நீ செய்யறது தப்பு, என் காசை திருப்பி கொடுத்துட்டு ப்ளீஸ் அப்படின்னு ஒரு ஃபேக் சிபிஐ கெஞ்ச வச்ச ஒரு காமன் பர்சன். உங்கள் பேங்க் ரிலேட்டட் ஒர்க் என்னவா இருந்தாலும் இந்த வீக்குள்ளேயே முடிச்சிருங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் மண்டே டியூஸ்டே பேங்க் பந்த். ஆல் இந்தியா பேங்க் எம்ப்ளாயிஸ் யூனியன் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கம்மிங் 24-25 அவங்க எந்த ஒர்க்கும் பண்ண மாட்டாங்களாம். ஏன்னா அவங்க ஸ்ட்ரைக் பண்ண போகிறாங்களாம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பேங்க்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேலான வேகன்சிஸ் இருக்குது. அந்த வேகன்சிஸை கரெக்டாக ஃபில் பண்ணாதனால அங்கே இருக்க எம்ப்ளாயீஸ்க்கு ஒர்க் ப்ரெஷர் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வர கஸ்டமர்ஸ்க்கு ப்ராப்பராக சர்வீஸும் பண்ண முடிய மாட்டேங்குன்றதை ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூஸ்னால ஃப்ரஸ்ட்ரேட்டடான கஸ்டமர்ஸ் பேங்க் எம்ப்ளாயி மேல பிசிக்கலா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்காக பேங்க் எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு கன் வச்ச செக்யூரிட்டிஸ் இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரீசன்ஸ்க்கு மட்டும் இல்லாம வேற எந்த ரீசன்ஸ்க்கு கோரிக்கை வைக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வீக்லி 5 days தான் ஒர்க் பண்ணுவாங்களாம். கண்டிப்பா சாட்டர்டே சண்டே லீவ் வேணும்னு கேட்கறாங்க. அண்ட் அவங்களுக்கு வர போனஸ் அண்ட் பெனிஃபிட்ஸ்ல வர டாக்ஸை ஃப்ரீ பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரீசன்ஸ் எல்லாத்துக்காகவும் எல்லா பேங்க் எம்ப்ளாயிஸும் கம்மிங் 24 and 25 ஸ்ட்ரைக் பண்ண போறாங்க. ஸோ அதுக்குள்ள உங்களோட பேங்க் ஒர்க்ஸ் என்னவா இருந்தாலும் இப்பவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளுக்கு நாள் ஏர்போர்ட்ல நாய்களோட நியூசன்ஸ் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. குறிப்பா இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் A5 என்ட்ரன்ஸ் கிட்ட வர பேசஞ்சர்ஸ் மேல டாக்ஸ் அட்டாக் பண்ண போயிருக்கு. ஸோ இதுக்காக பேசஞ்சர்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க லக்கேஜஸை தள்ளிட்டு போறப்போ நாய் துரத்துறதுனால அந்த லக்கேஜஸ் கீழே விழுது. ஸோ இந்த இஷ்யூஸ்னால ஃப்ரஸ்ட்ரேட் ஆன பேசஞ்சர்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, முனிசிபல் கார்பரேஷன் ஏர்போர்ட்ல இருக்க நாய் நியூசன்ஸை கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. போன வருஷம் பாத்தீங்கன்னா ப்ளூ கிராஸ் ஏர்போர்ட்ல இருக்க நாய்கள் எல்லாத்துக்குமே கரெக்டான வேபிஸ் வேக்சினேஷன்லாம் கொடுத்து கண்ட்ரோல்டா வச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் எந்த ஃபாலோஅப்புமே கிடையாது. ஏர்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாருமே இந்த நாயை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு ஸ்பெஷலான பர்சனையோ இல்ல ஸ்பெஷலான ஸ்டாஃபையோ அப்பாயிண்ட் பண்ணலன்ற மாதிரி பேசஞ்சர்ஸ் எல்லாருமே எக்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. சொன்ன மாதிரியே பேசஞ்சர்ஸ் போட்ட ட்வீட்க்கு சென்னை கார்பரேஷன்ல இருந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க அந்த நாய் எல்லாத்தையுமே தூக்கிட்டோம், ஆனா திரும்பி வந்துகிட்டே இருக்கு, நாங்க என்ன பண்றதுன்ற மாதிரி அவங்கள்ட்டே ஒரு ரிப்ளை கேட்டிருக்காங்க. நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க, நாங்க புது ஐடியோட வரோன்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. உலகத்திலே ஜப்பானோட எஜுகேஷன் சிஸ்டம் தான் ரொம்ப பெஸ்ட்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கேளுங்க. ஜப்பான்ல பாத்தீங்கன்னா எஜுகேஷன் ஒரு ஃபண்டமெண்டல் ஆஸ்பெக்ட் ஆஃப் த சொசைட்டி. ஏன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஊர்ல எல்லாருமே கண்டிப்பா படிச்சே இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்களோட எஜுகேஷன் ஸ்டாண்டர்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹையா இருக்கும். குறிப்பா பப்ளிக் அண்ட் நேஷனல் ஸ்கூல்ஸ் எல்லாத்துலயுமே எஜுகேஷன் ஃப்ரீ. அவங்க அகாடமிக்ஸ்ல மட்டும் ஃபோக்கஸ் கொடுக்காம கேரக்டர் டெவலப்மெண்ட், எத்திக்ஸ், மாரல் இது எல்லாத்துலேயுமே அவங்க அட்டென்ஷன் கொடுக்கணும்னு பார்ப்பாங்க. இந்த மாதிரி எஜுகேஷன் சிஸ்டமில் படித்த ஒரு ஜாப்பனீஸ் பொண்ணு தான் இந்தியாவுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. எக்கிடோயின்னு ஒரு ஜாப்பனீஸ் விமன், அவங்க ஒரு மியூசிக் டீச்சர் அண்ட் யோகா டீச்சர். அவங்க அடிக்கடி ஒரிசா வந்து போவாங்க. இப்போ ரீசெண்டாக வந்தப்போ அந்த பீச் கிட்ட இருந்த குப்பையெல்லாம் பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டு யார்கிட்டையும் எந்த ஹெல்ப்பும் கேட்காம அவங்களே ஒரு பேக் எடுத்து ஒரு குச்சி எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எக்கிட்டோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் எந்த ஒரு பிரச்சனையும் உருவாக்க எப்படி பண்ணல, நான் பண்ணுறதை பார்த்து நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணாங்கன்னா கொஞ்ச நேரத்திலே பீச் க்ளீன் ஆயிடும்ன்ற ஒரு நல்ல இன்டென்ஷனுக்காக தான் அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டோரியை பார்த்து நீங்களும் இன்ஸ்பயர் ஆகி உங்கள் சரௌண்டிங்ஸை க்ளீனாக வச்சுப்பீங்கன்னு நம்புகிறோம். ஒரு ஃபியர்லெஸ் ஜேர்னி. கேரளாவில் ஒரு டெய்லர் யூடியூப்பை பார்த்து இந்த ஒரு விஷயம் பண்ணியிருப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம ப்ரோக் நியூஸை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கேரளாவை சேர்ந்த 59 வயசான வசந்தி சிறுவீட்டில் ஒரு டெய்லராக இருந்திருக்காங்க. வெறும் யூடியூப்பை பார்த்தே ட்ரக்கிங்கை கற்றுக்கிட்டு எக்ஸ்ட்ரீம் வெதர் கண்டிஷன், டஃப் டெரெயின் இது எல்லாத்தையும் ஒரு நேஷனல் ஃப்ளாகை கையில் வச்சுக்கிட்டு தன்னுடைய மனசில் ஒரு ப்ரைடையும் வச்சுக்கிட்டு நேபாளில் 17,600 மீட்டர்ஸ் அபோவ் சீ லெவலில் இருக்க எவரெஸ்ட் பேஸ் கேம்ப்க்கு ட்ரக் பண்ணியே ரீச் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இந்த ஃபியர்லெஸ் ஜேர்னி ஆஸ்பைரிங் ட்ரக்கர்ஸ்க்கும் அதுக்கப்புறம் எந்த ஒரு ரிசோர்ஸும் இல்லாமல் ஃபண்டிங்கும் இல்லாமல் இதை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனலாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டோரியில் நமக்கு என்ன தெரிய வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் எந்த ட்ரீம் வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும் வித் கரேஜ், டிட்டர்மினேஷன் அண்ட் வித் ஹெல்ப் ஆஃப் இந்த மாதிரி மாடர்ன் டெக்னாலஜி. நீ செய்கிறது தப்பு, என் காசை திருப்பி கொடுத்துட்டு ப்ளீஸ் அப்படின்னு ஒரு ஃபேக் சிபிஐ கெஞ்ச வச்ச ஒரு காமன் பர்சன். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த புபேந்தர் சிங் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா இருந்திருக்காரு. அந்த சமயம் பார்த்து நம்மளுடைய ஃபேக் சிபிஐ ஆஃபீஸர் ஸ்கேமர் ஒருத்தர் கால் பண்ணியிருக்காரு. அந்த காலில் அந்த ஃபேக் சிபிஐ ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நீ தப்பு பண்ண வீடியோ என்கிட்ட இருக்கு, ஸோ இதை நான் உங்கள் அம்மாட்ட காட்டிடுவேன், நான் காட்டாமல் இருக்கணும்னா நீ எனக்கு 16,000 ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். ஸோ இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேட்டு இதில் ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு கெஸ் பண்ண புபீந்தர் ஒரு ட்ராமா ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அது
என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கிள் ப்ளீஸ் இந்த வீடியோ எங்கள் அம்மாட்ட காட்டிடாதீங்க, இந்த வீடியோ எங்கள் அம்மா பார்த்தாங்கன்னா என்னை கொன்னே போட்டுருவாங்க, உங்களுக்கு நான் எப்படியாச்சும் அந்த பணத்தை கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அவருடைய பிளானை அங்கே எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான். என்கிட்ட கையில் கேஷாக இல்லை, என்னோட 1.5 லட்ச ரூபா மதிப்பான செயின் பார்த்தீங்கன்னா நான் அடகு கடையில் வச்சிருக்கேன், நீங்கள் எனக்கு ஒரு 3000 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த காசில் என் செயினை மீட் எடுத்துட்டு மறுபடியும் வச்சு உங்களுக்கு நான் காசு கொடுத்துருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்பின ஸ்கேமர் 3000 ரூபா அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு. ஆனால் அந்த ஸ்டோரி அதோட முடியல. பூபேந்தர் மறுபடியும் அந்த ஃபேக் சிபிஐ ஆஃபீஸர்கிட்ட கால் பண்ணி நான் சின்ன பையனாக இருக்கனால அந்த நகையை என்கிட்ட கொடுக்க மாட்டிருக்காங்க, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எங்கள் அப்பா மாதிரியே கால் பண்ணி பேசுங்கன்னு சொல்லிட்டு சிபிஐ ஆஃபீஸர் அந்த ஃபேக் சிபிஐ ஆஃபீஸர்ட்டே அப்படி சொல்லியிருக்காரு. பூபேந்தர் சொன்னதை கேட்டு அந்த ஃபேக் சிபிஐ ஆஃபீஸர் அப்பா மாதிரி அந்த ஜுவல்லரி ஆளுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அந்த ஜுவல்லரி ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூபேந்தரோட ஃப்ரெண்டு தான். இந்த சின்ன பையனை நம்பி நான் எப்படி ஜுவல் கொடுக்கறது, நீங்கள் எனக்கு இன்னும் ஒரு 4480 ரூபா மட்டும் கொடுத்தீங்கன்னா அந்த ஜுவல்லரியை கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை நம்பின அந்த ஃபேக் சிபிஐ ஆஃபீஸரும் ஃபேக் ஜுவல்லரி ஆளுக்கு காசு அமைச்சிருக்காரு. பூபேந்தர் மறுபடியும் அந்த ஃபேக் சிபிஐ ஆஃபீஸருக்கு கால் பண்ணி நான் பேங்க்ல எல்லாமே பேசிட்டேன், கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா 1,10,000 வரைக்கும் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது ஒரு சின்ன சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராசஸிங் ஃபீ ஒரு 3000 rupees மட்டும் கொடுத்தா போதும், அந்த ஃபுல் காசுமே என்கிட்ட வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை நம்பின ஃபேக் சிபிஐ ஆஃபீஸரும் 3000 ரூபாவும் அமைச்சிருக்காரு. ஆக மொத்தம் அந்த ஃபேக் சிபிஐ ஆஃபீஸர் 10,480 rupees பூபேந்தருக்கு கொடுத்துருக்காரு. இதை கொஞ்ச நேரம் கழிச்சு ரியலைஸ் பண்ணிட்டு அவரே மறுபடியும் பூபேந்தருக்கு கால் பண்ணி ப்ரோ நீங்கள் என்ன ஏமாத்துறீங்க, தயவு செஞ்சு என்னோட காசெல்லாம் கொடுத்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கெஞ்சிருக்காரு. ஆனால் பூபேந்தர் இந்த இஷ்யூவை போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த ஸ்கேமர் கிட்ட இருந்து வாங்கின 10,480 rupees நான் டொனேஷனாக கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஸ்கேம் ஸ்டோரி பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. ஃபேக் கால் சென்டர்ஸ் எல்லா இடத்துலையுமே இருந்துட்டு தான் இருக்குது. அதே மாதிரி பாகிஸ்தானில் ஒரு ஃபேக் கால் சென்டர்ஸ் இருக்குன்னு போலீஸ் கண்டுபிடிச்சி அங்கே ரைட் போயிருக்காங்க. ஸோ அப்போ அங்கே இருந்த பொதுமக்கள் எல்லாமே என்ன இந்த பில்டிங்கில் ரொம்ப போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க போயிருக்காங்க. ஸோ அப்போ விசாரிச்சப்போ தான் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது இங்கே ஒரு ஃபேக் கால் சென்டர் இருக்குது, ஸோ அதனால் நாங்கள் ரைட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஆஃபீஸர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கேட்ட மக்கள் நீங்கள் என்ன ரைட் பண்ணுறது, நாங்கள் ரைட் பண்ணுறோம் பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபேக் கால் சென்டருக்குள்ளே போயிட்டு மானிட்டர்ஸ், கம்ப்யூட்டர், லேப்டாப், மவுஸ் பேட்லேருந்து பென்ட்ரைவ் வரைக்கும் எதுவுமே விட்டு வைக்காமல் அங்கேருந்து எல்லாத்தையுமே திருடிட்டு வந்திருக்காங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாரையுமே ஓட விட்டுருக்காங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ தான் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே இவ்வளோ பெரிய ஆப்ரேஷனாக எவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஹேண்டில் பண்ணுறாங்க பாருங்கன்ற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்காங்க. 2013 ஒரு சைனா பிஸ்னஸ் மேன் ஒரு ஹிட்மேனை ஹயர் பண்ணி அவரோட காம்படிட்டர்ஸ் எல்லாத்தையுமே கொல்ல சொல்றாரு. அவரோட பிஸ்னஸ் எல்லாமே கொஞ்சம் லாஸ்ல போயிருந்திருக்கு. அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்போ அதுக்கு அவரு $2,80,000 கொடுக்கறதா சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஹிட்மேன் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஹிட்மேனை அவரே ஹயர் பண்ணி $1,41,000 கொடுத்துட்டு டார்கெட்ஸை கொல்ல சொல்லியிருக்காரு. அந்த ஹிட்மேன் இன்னொரு ஹிட்மேனை ஹயர் பண்ணியிருக்காரு. அந்த இன்னொரு ஹிட்மேன் இன்னொரு ஹிட்மேனை ஹயர் பண்ணியிருக்காரு. அந்த இன்னொரு ஹிட்மேன் இன்னொரு ஹிட்மேனை ஹயர் பண்ணியிருக்காரு. கடைசியாக அந்த ஹிட்மேனுக்கு $14,100 கொடுத்துட்டு அந்த டார்கெட்டை கில் பண்ண சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஹிட்மேன் என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா அவரோட டார்கெட் கிட்டே போயிட்டு நீ செத்துட்டேன்னு ஃபேக் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அந்த டார்கெட் போலீஸ்ட்ட போய் நான் எத்தனை ஹிட்மேன் இருந்து தப்பிச்சு வந்திருக்கேன் தெரியுமா, பிடிச்சி ஜெயில போடுங்க சார் இவங்களன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இவரோட குமுறலை கேட்டு அந்த 6 ஹிட்மேனையும் அரெஸ்ட் பண்ணி 5 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பிரஸ் அந்த ஃபர்ஸ்ட் ஹிட்மேன்ட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க எதுக்காக இப்படி பண்ணீங்கன்னு. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஒரு பொறுப்பு நம்ம கிட்ட கொடுத்தா அது நம்மளே முடிச்சுட்டு போயிருக்கணும்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஸோ இந்த நியூஸ் பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. யூஎஸ்ல ட்ரம்ப் இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பெலஸ்டைனுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர், லாயர் யாராக இருந்தாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணி டிபோர்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் நம்ம இந்தியாவை சேர்ந்த ரஞ்சினின்ற ஒரு PhD ஸ்காலர் யூஎஸ்லேருந்து இந்தியாவுக்கே திரும்பி வந்திருக்காங்க. ஏன்னு அவங்க கிட்ட கேட்குறப்போ என்ன நான் பெலஸ்டைனுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ப்ரொட்டஸ்ட் லீடர்னு சொல்லி ஒரு ரூமரை கிளப்பி விட்டுட்டாங்க. ஆனால் உண்மை என்னன்னா நான் ஒரு PhD ஸ்டூடெண்ட்ஸ், எனக்கு என் ஒர்க்கை பார்க்கவே டைம் இருக்காது, மற்றவங்களோட பேப்பரை கிரேட் பண்ணவே எனக்கு டைம் சரியாக போயிடும். இப்போ நான் அவங்க சொன்ன ரூமர் அப்போஸ் பண்ணனா நான் அமாஸ்க்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஆயிரும். அண்ட் எதுக்காக இது பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்பீச்சை கண்ட்ரோல் பண்றதுக்காக இது பண்றாங்க. ஸோ இந்த சிச்சுவேஷன்ல என்னோட எஜுகேஷன் அங்கே கம்ப்ளீட் பண்ணவும் முடியாது என்னால, அண்ட் என்னால் நிம்மதியாகவும் அங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்தியாக்கே வந்துட்டேன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி யூஎஸ்ல நிறைய இஷ்யூஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு நடுவில் பிரான்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல லிபர்ட்டியே இல்லை, அந்த ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி நாங்கள் கொடுத்தது, ஸோ அந்த ஸ்டாச்சு எங்களுக்கே திருப்பி கொடுங்கன்ற மாதிரி கேட்குறாங்க. ட்ரம்ப்னால யூஎஸ்ல இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இந்த நியூஸ் பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
உலகத்திலே ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ஹியூமன் ப்ரொடெஸ்ட் இப்போ செர்பியாவில் நடந்துகிட்டு இருக்கு. அது எதுக்காக நடந்துகிட்டு இருக்கு, என்ன விஷயம்ன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். செர்பியாவில் நவம்பர் 1, 2024 ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட்டில் 15 பேர் இறந்துருக்காங்க. அது எதனால் இறந்தாங்க, இதில் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்ற விஷயத்த கவர்மெண்ட் ஒரு 6 monthsல சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு வருஷம் ஆகியும் அந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ் பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாதனால அந்த ஊரில் இருந்த மக்கள் எல்லாரும், ஃபார்மர்ஸ், ஒர்க் பண்ணுறவங்க, ஒர்க் பண்ணாதவங்க, படிக்கிறவங்க எல்லாருமே ஒரு சைலண்ட் ப்ரொடெஸ்ட்டில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போது மார்ச் 15 அன்னைக்கு பீஸ்ஃபுல்லாக சைலண்ட்டாக ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க எல்லார் மேலேயும் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொஹிபிட்டட் சானிக் வெப்பனை அந்த ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்கவங்க மேலேயே போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். அன்றைக்கி அந்த ப்ரொடெஸ்ட் அட்டன் பண்ண எல்லாருக்குமே தலைவலி, காது வலி, வாமிட்டிங் இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கதா சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்போசிஷன் குரூப்பும் ரைட் விங்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கு யார் காரணம்னு சொல்லிட்டு ஒரு இண்டிபெண்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் வேணுன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஆனால் செர்பியா அஃபிஷியல்ஸும் கவர்மெண்ட்டும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நாங்கள் எந்த விஷயமே பண்ணலன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இஷ்யூ மேலே இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி க்ளோஸாக மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பீஸ்ஃபுல் ப்ரொடெஸ்ட் மேலே எக்ஸசிவ் ஃபோர்ஸ் போடுறது ரொம்ப தப்புன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்படியே நம்ம இந்தியாவுக்கு வந்தால் எத்தனை ட்ரெயின் ஆக்சிடென்ட்ஸ், எத்தனை இஷ்யூஸ் நடக்குது, நம்ம யாருமே பெருசாக கண்டுக்கிறது இல்லை. ஆனால் அங்கே 15 பேர் செத்ததுக்காக ஒரு ஊரே சேர்ந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க யூனிட்டிக்காக ஒரு பெரிய சல்யூட். ஸோ இப்போ வர 2 மாதம் கிரிக்கெட் லவர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம். ஏன்னா IPL 2025 மார்ச் 22 ஆரம்பிக்க போகுது. நம்ம சென்னையோட ஃபர்ஸ்ட் மேட்ச் எப்போன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 23 CSK vs மும்பை இந்தியன்ஸ். அதுக்கான டிக்கெட்ஸ் மார்ச் 19 ஆன்லைனில் விட போகிறாங்க. 1700 ப்ரைஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஃபேன்ஸ் எல்லாருமே உங்களோட ஏர்லி பேர்ட்ஸ் டிக்கெட்ஸை இப்போவே வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த வருஷம் IPL, ஸோ இந்த வருஷம் 2025 வேற லெவலில் இருக்க போது. குறிப்பாக CSK ஃபேன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு திருவிழான்னு சொல்லலாம். ஏன்னா தோனியோட லாஸ்ட் டைம், ஏன்னா அவரே பிரெயில் லாங்குவேஜில் தான் போட்டிருக்காரு ஒன் லாஸ்ட் டைம் சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் இந்த IPL. ஸோ எஸ், தட்ஸ் த நியூஸ் ஃபார் த டே. இந்த நியூஸ் பற்றின உங்களோட கருத்து வேறுபாடுகளை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது நம்ம பாலிசி தான், தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு சொல்கிறது நம்ம பாலிசி தான். தேங்க்யூ.